friends, welcome back to Sri Rajalakshmi Electronics YouTube channel. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு comparison video தான் நம்ம பார்க்க போறோம். So இது வந்து Preethi product mixie-க்கும் Preethi brand-ஓட mixie-க்கும் Butterfly brand-ஓட mixie-க்கும் நம்ம வந்து compare பண்ணி பார்க்க போறோம். நிறைய பேருக்கு வந்து இந்த confusion இருக்கலாம். என்ன வந்து எந்த brand நம்ம select பண்ணலாம், இதுல என்ன options எல்லாம் இருக்கு, இதுல என்ன options இருக்கு, எது நமக்கு சூட் ஆகும், வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஐடியா வேணும் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பிரீத்தியோட பெப்பி ப்ளஸ் மாடல் மிக்சர் கிரைண்டர் தான். இதுதான் அதனோட யூனிட், பேஸ் யூனிட். இது 750 வாட்ஸ். இது வந்து நல்ல கான்ட்ராஸ்டிங் கலர் காம்பினேஷனில் ரொம்ப காம்பேக்டான பாடியில் கொடுத்துருக்குறாங்க. அதுவே நீங்கள் பட்டர்ஃப்ளைல பார்த்தீங்கன்னா இது ஸ்டாலியன் மாடல். இதுவும் 750 வாட்ஸ் தான். இதனோட பாடி இது பேஸ் யூனிட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டைலில் கொடுத்துருக்குறாங்க. இந்த புஷ்ஷும் வந்து இது மாதிரி 5 இருக்குது, 6 இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4 இருக்குது புஷ்ஷு. அது இல்லாமல் நீங்கள் பாட்டமில் இது வந்து இதனோட பேஸ் யூனிட் ஸ்ட்ரக்சர்னால இது வந்து ஸ்கிட்டாமாக இருக்கிறதுக்கு வந்து 3 புஷ் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா 5 புஷ் கொடுத்துருக்குறாங்க, ப்ளஸ் ஒரு ஓவர்லோட் ப்ரொடெக்டரும் இதில் இருக்குது. நெக்ஸ்ட் கார்ட் லென்த் பார்த்தீங்கன்னா 2 பிராண்டுக்குமே 1.5 லிட்டர் கார்ட் லென்த் வித் 3 பின் டாப் தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த 2 மிக்சிலையும் என்ன சிமிலாரிட்டியும், ரெண்டுமே 4 ஜார் கொண்டது வித் ஒரு ஜூசர் ஜார். ஸோ இது வந்து இந்த பெப்பி ப்ளஸ் பிரீத்தி பெப்பி ப்ளஸில் இந்த மாதிரி மாடல் வித் ஃப்ளாட் லிட்டு கொடுத்துருக்குறாங்க. டிரான்ஸ்பரண்ட் லிட்டு, ஹேண்டில் இந்த மாதிரி மாடலில் இருக்குது ஃபார் வெட் கிரைண்டிங். அதுவே இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து இது மாதிரி ஒயிட் லிட்டு வித் ப்ரெஸ் டைப் தான். இதில் வந்து வாஷர் எதுவும் கிடையாது, ப்ரெஸ் டைப் தான். இது பீப்பின் ப்ரொவிஷனோட இதனோட ஹேண்டில் வந்து இந்த மாடலில் கொடுத்துருக்குறாங்க. திஸ் இஸ் ஃபார் வெட் கிரைண்டிங். நெக்ஸ்ட்டு வந்து இது பார்த்தீங்கன்னா இது வந்து மீடியம் ஜார் ஃபார் ட்ரை கிரைண்டிங். இது வந்து பிளாக் லிட், ஏன்னா இது வந்து பிளாக் அண்ட் ரெட் காம்பினேஷன் இருக்கிறதுனால இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது ஃபார் வெட் கிரைண்டிங், சாரி இது வந்து ஃபார் ட்ரை கிரைண்டிங். அதே மாதிரி தான் இதுலேயும் ஆல்மோஸ்ட் சேம் சைஸ் தான் இருக்குது, ஒன்றும் டிஃப்ரென்ஸ் ரெண்டுத்துலேயும் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சட்னி ஜார். இந்த சட்னி ஜாருக்கு இதில் ஹேண்டிலோடு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ப்ரெஸ் டைப் லிட்டு தான். ஆனால் இதில் என்னென்னா இது மாதிரி கிளாஸ் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு லிட்டு, ஆனால் இது கொஞ்சம் அகலமாக இருக்குது. இது கொஞ்சம் ஹேண்டிலும் இதுக்கு கிடையாது. இதில் ஹேண்டில் இருக்குது, ஆனால் இதில் வந்து இது ஹேண்டில் கிடையாது. ஆனால் மெயின் டிஃப்ரென்ஸ் நாங்கள் என்ன பார்க்குறோன்னா இது ஜூஸர் எக்ஸ்ட்ராக்டர் தான். நீங்கள் இந்த பட்டர்ஃப்ளை ஸ்டாலியானில் வந்து இந்த ஜாருக்கு வந்து இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் வைக்கிறதுக்கான ஒரு எக்ஸ்ட்ராக்டர் இதில் ஒன்று கொடுத்துருக்குறாங்க, இது வச்சு லாக் பண்ணுறதுக்கு. ஆனால் என்னென்னா இந்த ஜூஸர் ஜாரில் பெப்பி ப்ளஸ் பிரீத்தியோட பெப்பி ப்ளஸில் இந்த உள்ள எக்ஸ்ட்ராக்டர் எதுவும் கிடையாது. நீங்கள் இந்த அதே மாடல் பிளேடு தான், ஆனால் நீங்கள் பிளெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வடிகட்டிக்கணும். அந்த மாதிரி ப்ரொவிஷன் தான் இதில் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் இந்த லிட்டு வந்து இது மாதிரி ரொம்ப சிம்பிள் டைப்பில் தான் இது கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஆட் பண்ணுறதுக்கு இது மாதிரி ஒரு நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இதுக்கு வந்து ஒரு ஸ்டிரர் இந்த மாதிரி ஸ்டிர் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாடலில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதனோட இந்த ஸ்பூன் டைப் வந்து இந்த மாதிரி மெலிசா, ஏன்னா இது கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ஸ்பேட்டுலா ஒன்று கொடுத்துருக்குறாங்க. 2 ப்ராடக்டில் இன்னொரு என்ன டிஃப்ரென்ஸ்னால் இது வந்து ப்ராடக்ட்டுக்கு வந்து 2 இயர்ஸ் வாரண்ட்டி, லைஃப் லாங் ஃப்ரீ சர்வீஸ். இதுக்கு வந்து 5 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி ப்ராடக்ட் வைஸ் பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் வந்து நாங்கள் எந்த டிஃப்ரென்ஸும் இது வரைக்கும் நாங்கள் ஃபீட்பேக் எதுவும் வரல. ஆல்மோஸ்ட் சேம் பெர்ஃபார்மன்ஸ் தான். எம்ஆர்பியும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சேம் தான், ஒரு 100 ருபீஸ் டிஃப்ரென்ஸ் வருது. காஸ்ட் வைஸும் சேம் தான். ஸோ எலிகெண்ட்டாக ஃபிசிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மாடல் வாங்கலாம். இல்லைனா ரொம்ப வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஜூஸரில் இந்த மாதிரி தான் மாடல் வேணும்னா நீங்கள் பட்டர்ஃப்ளையும் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து இது ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது, என் கிச்சனுக்கு இது ரொம்ப காம்பேக்டாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பிரீத்தியில் பெப்பி ப்ளஸும் சூஸ் பண்ணிக்கலாம். மோட்ரு வாட்டேஜ் எல்லாம் அதே தான், சேம் தான். டியூரபிலிட்டி எல்லாமே சேம் தான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ப்ராடக்டோட கம்பேரிசன் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த ப்ராடக்ட் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். இல்லை எங்கள் ஷோரூம் விசிட் பண்ணி வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வரலாம். தேங்க்யூ.
பண்ணுங்கள்.